ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டு குட்டி ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது தான் எங்கள் குட்டி ஃப்ரிட்ஜு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஃப்ரீசருக்குள்ளே நாங்கள் எதுவுமே வைக்கல. ஸோ ஃப்ரீசர் காலியாக இருக்குது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அது கீழேயும் நாங்கள் எதுவுமே வைக்கல. அடுத்து கீழே இருக்கிற ரேக்கில் அது காலி. அடுத்த இதில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அம்மா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் இருக்குது. என்னென்ன ஃப்ரூட்ஸ்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கவரில் பார்த்திங்கன்னா அம்மா கொஞ்சம் ஆப்பிள், ஆரஞ்சு மாதிரிலே வாங்கி வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த சைடு கவரில் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாக திராட்சை வாங்கி வச்சுருக்காங்க. அப்புறம் அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அம்மா கொஞ்சம் காயெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. இதில் வந்துட்டு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்துட்டிங்கன்னா பீட்ரூட் வாங்கி வச்சுருக்காங்க. அப்புறம் அது கீழே பார்த்துட்டிங்கன்னா அம்மா தக்காளி வாங்கி வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா 2 நெயில் பாலிஷ் டப்பா, அதுக்கப்புறம் நெய் டப்பா, அதுக்கப்புறம் அந்த ஆலுவேரா ஜெல் அது வச்சுருக்கோம். அப்புறம் அது கீழே பார்த்துட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் பேக்கெட்டு, அப்புறம் அம்மா இஞ்சி கவரில் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கேயும் அம்மா காய் தான் வச்சுருக்காங்க. பாருங்கள், இங்கே கேரட் வச்சுருக்காங்க. அப்புறம் 2 தேங்காய் வச்சுருக்காங்க. அப்புறம் அது கீழே பார்த்துட்டிங்கன்னா அம்மா கவரில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் குட்டி ஃப்ரிட்ஜ் டூரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.